ஹே எவ்ரிஒன், எங்களோட கண்டிகோட்டா ட்ரிப்பில் இது செகண்ட் டே. எஸ்டர்டே நைட் நாங்கள் கார்லேயே ஸ்டே பண்ணிட்டோம். டென்ட் ஸ்டே அவைலபிளாக இருந்தாலும் எங்களோட பிளான் நாங்கள் கார்லேயே ஸ்டே பண்ணணுங்கிறதுனால நாங்கள் கார்லேயே எங்களோட ஃபஸ்ட்டு டைம் வி ஆர் ஸ்டேயிங் இன் அவர் கார். ஸோ அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் கார்லேயே ஸ்டே பண்ணிட்டோம். அண்ட் இப்போ டைம் வந்து 5:30 இருக்கும். எல்லாருமே நிறைய பேர் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வி ஆர் கோயிங் டு எக்ஸ்ப்ளோர் த பிளேஸ். பார்த்திங்கன்னா நிறைய டென்ட்ஸ் இருக்குது. இதில் எல்லாமே ஃபுல்லி ஆக்குப்பைடு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து டென்ட் ஆக்குப்பை பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்ல பிளேஸஸில் டென்ட் கிடைக்கும். இங்கே பார்க்குற அந்த கிராண்டு கேனியன் இதுதான் அங்கே உள்ள மேஜர் பிளேஸ். சன்ரைஸ்க்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். பட் அது வந்து ஆக்சுவலி 7:30 இந்த டைம். அப்போ தான் வந்து சன் ரைஸ் ஆக ஆரம்பிச்சு. ரைஸ் இல்லை, ஆக்சுவலி ரைஸ் ஆகிடுச்சு. நாங்கள் அப்போ தான் அதை பார்த்தோம். எக்ஸாக்ட் சன்ரைஸ் எங்களால் அந்த இடத்துல அங்கே இல்லை, ஆக்சுவலி வரல, அதனால் பார்க்க முடியலை. அண்ட் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் குக்கிங் பண்ணணுங்கிற பிளானில் போனதுனால மேகி பண்ணோம். நல்லாவே சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் எங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு தெரியலை. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது ஜெயில் போய் பார்க்க ஆரம்பித்தோம். அதுதான் ஜெயில். ஆக்சுவலி அங்கே ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. என்ட்ரான உடனேயே வெளியில் சீக்கிரம் வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஃபோர்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஃபோர்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. டெம்பிள் ரன் இந்த பிளேஸை பார்க்கும்போது டெம்பிள் ரன் கேம் விளையாடுற மாதிரி ஒரு வியூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ். ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. அந்த இடங்களை வியூ பண்ணி அந்த இடங்களை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் அந்த கல்லால் அதை ஃபுல்லத்தையும் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது. நல்ல லென்த்தியான ஒரு ஃபோர்ட் ஆக்சுவலி. நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கங்கே இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இந்த ஃபோர்ட்லேருந்து நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் நல்ல டிஸ்டன்ஸில் எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். ஃபோர்ட் விசிட் முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளான் பண்ணது போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு. போட்டிங் எங்கே இருக்குன்னே முதல்ல தெரியல, ஐடியாவே இல்லை சுத்தமாக. அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷன் போயிட்டு பார்த்தா அங்கே கீழேயே அந்த பாறையில் எழுதி இருந்தது வே டு போட்டிங் யூனிட். அதில் ஆரோ மார்க்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே அந்த ஆரோவை ஃபாலோ பண்ணி நாங்கள் கீழே வரைக்கும் போயிட்டோம். பட் போட்டிங் நாங்கள் போகலை. பெர் ஹெட் 500ன்னு சொன்னாங்க. ஜஸ்ட் வி என்கொயர் தட், அவ்வளோதான். இது நெக்ஸ்ட் டே உள்ள வீடியோஸ், ஜிப்லைனிங், இந்த வீடியோஸ் எல்லாம் அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கீப் வாட்சிங் இட். பை பாய். ஹாவ் அ குட் டே.